நண்பர்களே, நேயர்களை வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்முடைய நேயர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, ட்ரை காஃப் இருக்குது, நெஞ்சு சளி இருக்குது, அதை வந்து எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் வந்து ட்ரை காஃப் வறட்டு இருமல். இந்த வறட்டு இருமல் ஏன் வருது அப்படின்னு சொன்னால், நம்ம பாட்டில் லங்ஸினுடைய அடிப்பகுதியில் வந்து சளி தங்கிடும். அப்போ அந்த சளியை வெளில கொண்டு வரதுக்காக நம்முடைய லங்ஸு வந்து பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணி காஃப் வர வைக்கும். அதுதான் வந்து காஃப் சொல்கிறோம். அது சளி வராமல் இருந்துச்சுன்னா ட்ரை காஃப்னு அர்த்தம். ஏதாச்சும் உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு, அலர்ஜி ஆகிருக்கு சொன்னால் அந்த மாதிரி ட்ரை காஃப் இருக்கும். இப்போ அந்த ட்ரை காஃபை வந்து போக்குவதற்கு புள்ளிகள் வந்து நான் சொல்கிறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல நல்லா கொடுத்துருங்க. இது 222. இந்த இடத்துல நல்லா கிளாக் வைஸ் அழுத்தம் கொடுத்துருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த LU11 லங் 11 இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துருங்க. ரெண்டாவது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சென்டர் 3 மூணாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 4 விரல் 5 விரல் 6 வச்சு இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துருங்க. ஓகே, அதை அழுத்தம் கொடுத்துருங்க. அடுத்து வந்து மிக முக்கியமான இந்த ஸ்பூட்டம், எக்ஸஸ் ஸ்பூட்டம், நெஞ்சு சளியை வெளில வரைக்கிறதுக்குள்ள புள்ளியை சொல்கிறேன். இங்கே வாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இந்த இடம், இந்த முழங்கால் மூட்டு இருக்கு இல்லையா, இந்த முழங்கால் மூட்டுக்கும் இதுக்கும், இந்த கணுக்கால் மூட்டுக்கும் இந்த மூட்டுக்கும் வந்து சென்டர் பகுதியில் இந்த டிபியல் போன் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு சொன் பக்கவாட்டில் இது ST40 இந்த இடத்துல நல்லா அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு வந்து நெஞ்சு சளி வெளியில் வந்துடும். இதை செஞ்சு பாருறப்ப உங்களுக்கு ட்ரை காஃப் போய் நெஞ்சு சளி வெளில வந்துடும். நண்பர்களே, தோழர்களே, எனது இனிய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு செய்தி என்ன கேட்டீங்கன்னு சொன்னால், நம்ம வியூவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய 50% பீப்புள் வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோக்கள் நான் போடுவதற்கு உதவியாக இருக்கும். ஆகவே தயவு செஞ்சு நீங்கள் வந்து எல்லாரும் இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.